எனக்கு லூஸ் மோஷன் பிரச்சனை இருந்தது. மார்னிங் என்ன சாப்பிட்டாலும் சரி லூஸ் மோஷன் போயிட்டு இருந்தது, டயரியா. அப்புறம் எனக்கு வயிற்று வலி இருக்கும், குனிஞ்சா போகும். பஸ்ல போகும்பொழுது பேண்ட் எல்லாம் ஜீன்ஸ் போட்டுட்டு போயினா பேக்ல தட்டினாலோ கொண்டாலோ வயிற்றுல பட்டாலோ உடனும் வயிறு அப்செட் ஆகும். எனக்கு சரியான அது கஷ்டமா இருக்கும். குனிஞ்சு எதுவும் செய்ய இயலாது, ஒர்க் பண்ண இயலாது. அங்கால எங்களை திரும்பி படுத்தா கூடி எனக்கு மோஷன் போயிடும். அப்படியே சம்டைம்ஸ் ஐ ஹேவ் டு புட் டயப்பர். ஸ்டெப்ஸ் ஏறினாலும் வலது பக்கம் வயிறு வலிக்கும். பெயின் இருந்தபடியால தான் நான் இந்த ஜொப்பையும் விட்டேன். இது எனக்கு 5 இயர்ஸா இருக்குது. அல்சர் இருக்கு, குரோன் டிசீஸ் என்று சொன்னாங்க. நான் இப்ப 3 மந்த்ஸா உங்க கூட வேலை ஒர்க் பண்றேன். நீங்க சொன்னபடி ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது எனக்கு இப்ப அடிக்கடி லூஸ் மோஷன் போறது கிடையாது. இப்ப ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏற முடியுது, என்னால நடந்து வாக்கிங் போக முடியுது. ஹேண்ட் பேக், சைட் பேக் வயிற்றுல பட்டாலும் இப்ப பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன் இப்ப.